அஃபிலியேட் மார்க்கெட்டிங். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா இப்போ ஒரு ஆள்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அந்த ப்ராடக்ட்டை நம்ம விற்று கொடுப்போமா இருந்தால் நமக்கு ஒரு கமிஷன் அவரால் தரப்படும். ஸோ அந்த கமிஷன் தான் அஃபிலியேட் கமிஷன் சொல்லுவாங்க. அதாவது அஃபிலியேட் பேமெண்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த பேமெண்ட் பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம பல வழிகளில் அவருக்கு அந்த ப்ராடக்ட்டை விற்று கொடுக்கணும். ஸோ நம்ம இங்கே செய்ய போகிறது வந்துட்டு ஆஃப்லைன் இல்லை, ஆன்லைனில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இங்கே நம்ம பெய்ட் மெத்தட் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஃப்ரீ மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த மெத்தட் யூஸ் பண்ணாலும் நம்ம அவங்களுக்குரிய ஒரு சேல்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்து அதுக்குரிய கமிஷனை பெற்றுக்கொள்கிறது தான் இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் சொல்லப்படும். சரியா? ஸோ இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்ய வேணும்னா, நீங்கள் ஒரு நல்ல அஃபிலியேட் நெட்வொர்க் ஒன்றில் போய் சேரணும். உதாரணத்துக்கு கிளிக் பேங்க் எடுக்கலாம், ஜேபிசூ எடுக்கலாம், வாரியர் பிளேஸ் எடுக்கலாம். ஸோ நிறைய அஃபிலியேட் நெட்வொர்க்லாம் இருக்குது. ஸோ இப்படியான நெட்வொர்க்கில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் உங்களுக்குரிய ஒரு ப்ராடக்டோட ஒரு நல்ல ப்ராடக்ட் ஒன்று சூஸ் பண்ணி அதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி ஒன்று பெய்டாக இருக்கலாம் அல்லது வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ எந்த மெத்தட்லையாவது நீங்கள் ப்ரொமோட் பண்ணி சேல்ஸை கொண்டு வருவீங்களா இருந்தால் உங்களுக்கான அஃபிலியேட் கமிஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.